ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு உசேன் பேர்ட்ஸ் ஃபன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லவ் பேர்ட்ஸை வந்து நம்ம எப்படி ஹேண்ட் டைம் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து லவ் பேர்ட்ஸை வந்து ஹேண்ட் டைம் வந்து ஈஸியாக பண்ணுறதுன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து சிக்கிலேருந்தே வளர்த்தா தான் அது வந்து உங்களுக்கு ஹேண்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து ஆகும். நீங்கள் சடனாக வந்து ஹேண்ட் டைம் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டம். இந்த லவ் பேர்ட் பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிக்கிலே வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணேன். சிக்கிலே வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு வந்து ஹேண்ட் டைம் வந்து ஈஸியாக. ஹேண்ட் ஃபீடிங்கும் நான் வந்து தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். லவ் பேர்டோட பேரண்ட்ஸ் வந்து எங்கிட்ட சிக்கிலேருந்தே இருந்தாங்க. சிக்கிலேருந்து அந்த தன்னோட பேரண்ட்ஸ்கிட்டேருந்தே எனக்கு ஒரு சிக்கு கிடச்சிருக்குன்னா அதுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. இப்போ இந்த லவ் பேர்ட்டும் நான் வந்து ஹேண்ட் டைம் வந்து ஈஸியாக. லவ் பேர்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தனி கேஸில் செப்பரேட்டாக வந்து நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் அப்போ தான் வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து ஹேண்ட் டைம் வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கேஜில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபிங்கர் விட்டு நீங்கள் லவ் பேர்டோடைய முகத்தாண்ட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் சொரிஞ்சினாலே அது வந்து ரொம்பவே அது பிடிச்சிருக்கும். அது ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக அது கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கண்டிப்பாக பெயினே இருக்காது. நம்மளுக்கு லேசாக வந்து கடிக்கிற மாதிரி அது வந்து விளையாடுது. அது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் விரலில் வச்சு நீங்கள் அது தலையில் வந்து நீங்கள் சொரிஞ்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நான் பண்ணுற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பண்ணிங்கன்னா ஹேண்ட் டைம் வந்து ஈஸியாக இருக்கும். நான் இது வந்து ஏற்கனவே ஹேண்ட் டைம் பண்ணியிருந்தேன், அதனால் எனக்கு வந்து ஈஸியாக செட் ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி நீங்கள் வந்து ஹேண்ட் டைம் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். செகண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபிங்கர் வந்து அது கால் கிட்டே கொண்டு போங்க. அது ஃபிங்கர் மேலேயே கண்டிப்பாக ஏறிச்சுன்னா அது வந்து 100% அது வந்து உங்களுக்கு ஹேண்ட் டைம் கண்டிப்பாக ஆகும். நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக ஹேண்ட் டைம் ஆகிடும். நான் வந்து கேஜிலேருந்து வெளியில் எடுத்து நான் வந்து ஹேண்ட் டைம் பண்ணுறேன். இது வந்து முன்னாடியே நான் சொன்ன மாதிரி வந்து இங்கே ஹேண்ட் டைம் ஆகிடுச்சு. அதனால தான் இது பறக்க மாட்டேங்குது. இது வந்து 1 month சிக் இருக்கும் எப்படியோ. இதுக்கு வந்து ஃபெதர்ஸ்லாம் நல்லாவே வந்துருச்சு. இது நல்லாவே பறக்குது. இப்போது என்கிட்ட ஹேண்ட் டைம் ஆனதுனால இது பறக்கலை. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேண்ட் டைப் பண்ணும்போது வீட்டில் வந்து ஃபேன் கண்டிப்பாக நீங்கள் ஆஃப் பண்ணி ஆகணும். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து லவ் பேர்ட் வந்து பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்கிட்ட வந்து பறந்ததே இல்லை இந்த ஹேண்ட் டைப் பண்ணும்போது. நீங்கள் இந்த மாதிரி படிக்கட் மாதிரி நீங்கள் லவ் பேர்ட்ஸ்க்கு நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்பவே பிடிச்சிருக்கும். சீக்கிரமாக வந்து ஹேண்ட் டைப் ஆகிடணும். நீங்கள் லவ் பேர்ட்க்கு வந்து இந்த ஃபிங்கர் வச்சு நீங்கள் வந்து முதுகுலேயும் தலையிலையும் நீங்கள் இந்த மாதிரி சொரிஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். நீங்கள் பண்ண நீங்கள் கண்டிப்பாக வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து 100% வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து ஹேண்ட் டைம் ஆகிடும். நீங்கள் இதே மாதிரி தலையில் சொரிஞ்சிக்கிட்டும் அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபிங்கர் வச்சு ஏணி மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக சீக்கிரமாகவே ஹேண்ட் டைம் ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் வந்து இதே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நகத்தை வச்சு இது வந்து கடிக்க வைக்கிற மாதிரி நான் வந்து விளையாடிக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து நல்லாவே இந்த ஹேண்ட் டைம் ஆகிடும்.
ஹேண்ட் டைம் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஒரு நுணுக்கமான வேலை தான். அது நம்ம வந்து ஈஸியாக பண்ணிடலாம். அது இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபிங்கர் வச்சு நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹேண்ட் டைம் ஆகிடும். நான் இந்த நகத்தை வச்சு நான் அது லவ் பேர்ட்ஸ்க்கு வாயாண்டு நான் அந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து தலையிலையும் முதுகுலையும் நீங்கள் சொரிஞ்சிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஆகிடும் உங்களுக்கு ஹேண்ட் டைம்.